பொசிஷன்னாலேயும் கொரட்டையோட இன்டென்சிட்டி வந்து வேரி ஆகும். இது சிம்பிள் ஃபிசிக்ஸ் தான். கிராவிட்டி இப்போ நம்ம போய் நேரப்படுத்த என்ன ஆகும், கிராவிட்டியும் இருக்கும், சுற்றி இருக்கிற ஃபேட்டும் போயிட்டு நம்ம மூச்சு குழாய் அமுக்கும். அப்போ என்ன ஆகுனா இந்த டைரக்ஷனில் மூச்சு குழாய் சுருங்குறதுக்கான வாய்ப்பு அதிகம். முன்ன பின்ன இருக்கிற இடத்துல நல்லா சுருங்குறப்போ நம்மளுக்கு ரொம்ப சிவியராக கொரட்டை வரும். லேட்ரல் பொசிஷனில் தூங்கும் போது என்ன ஆகும்னா இந்த டைரக்ஷனில் திரும்பி படுக்கும் போது அந்த கொலாப்ஸ் ஆகிறதுக்கான டெண்டன்சி வந்து நம்ம ஏர்வேல கம்மி. ஸோ அதனாலவே திரும்பி சைடில் படுக்கும்போது கொரட்டை வர சத்தமும் கம்மியாக இருக்கும். அதனால லேட்ரல் பொசிஷன்லேயே ரொம்ப நேரம் அவங்க தூங்குவாங்க. நம்ம ஸ்டடி பண்ணுறப்போ ஒவ்வொரு பொசிஷன்லையும் எவ்வளோ நேரம்லாம் தூங்குறாங்கன்னு கணக்கு பண்ணுவோம். அதில் நிறைய பேர் வந்து அவங்களுக்கே அந்த பொசிஷனில் கம்ஃபர்டபுளாக இருக்கிறனால அவங்களே அந்த பொசிஷனில் தான் நார்மலாகவே நேச்சுரலாகவே தூங்குவாங்க. சில பேருக்குலாம் ரொம்ப மைல்டாக ப்ராப்ளம் இருக்கிறவங்களாம் எங்கள் அட்வைஸே என்ன அப்படின்னா நேரம் படுக்காதீங்க, சைடில் படுத்து தூங்குங்க அப்படின்றது ட்ரீட்மெண்ட்டாகவே நாங்கள் வச்சுருப்போம் ரொம்ப மைல்டு கேசஸ்க்குலாம்.